ஜீப் காம்பஸ் bs6 இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நோ ஸ்டார்ட் கம்ப்ளைண்ட் தான் நம்ம அட்டன் பண்ணுறோம். இந்த வெஹிக்கிள் வந்துட்டு ஆட் ப்ளூவில் செக் பண்ணாமல் கஸ்டமர் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக எம்டி ஆனோடனே வெஹிக்கிள் ஸ்டாப் ஆகிடுச்சு. திருப்பி ரீஃபில் பண்ணியும் வெஹிக்கிள் ஸ்டார்ட் ஆகலை. ஃபால்ட்டு கோட் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ரெஸ்டைன்ஸ் வித்தவுட் த ரீஃபில் ஆஃப் யூரியா அப்படின்ருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இது காமனாக bs6 வெஹிக்கிள்ஸ் இப்போ வர எல்லா வெஹிக்கிள் ஆட் ப்ளூ இருக்கிற வெஹிக்கிள் இருக்கிற கம்ப்ளைண்ட் தான். ஒன்ஸ் உங்களுக்கு கார் ஆஃப் ஆகிடுச்சுன்னா நீங்கள் திருப்பி ஆட் ப்ளூ ரீசெட் பண்ணால் தான் கார் ஸ்டார்ட் ஆகும்.